வணக்கம், குட் மார்னிங், வெல்கம் பேக் டு ரெயின்மேன் ஸ்டுடியோ. இது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வானிலை அறிக்கை அக்டோபர் 12, 2021 உங்களுக்காக. இன்றைய வானிலை அறிக்கையில் எல்லோ அலர்ட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றின ஒரு மிக முக்கியமான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த சேனல் வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறை வரீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் அப்படிங்கிற அந்த நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. உண்மை வானிலை அறிக்கை உடனுக்குடன் உங்களுக்கு வழங்குறதுக்கு இந்த சேனல் வரக்கூடிய நாட்களில் இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்காக கற்றுக் கொடுக்கறதுக்காக இந்த சேனல் காத்துக்கிட்டு இருக்கு. மிஸ் பண்ணிட்டாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இருக்கக்கூடிய இந்த வானிலை வரைபடம் தான் ரொம்ப மிக முக்கியமானது. இந்த வானிலை வரைபடத்தில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கணும். 2 சுழற்சிகள் இருக்கிறது. அதாவது வங்கக்கடல், மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு சுழற்சியும் அரபிக்கடல் பகுதியில் ஒரு சுழற்சி. அரபிக்கடல் சுழற்சி பற்றி உங்களுக்கு நிறைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம போன வாரம் நம்மளுடைய தமிழக நிலப்பரப்பை நோக்கி நகர்ந்து அரபிக்கடல் சென்ற அந்த சுழற்சி தான் இப்போ அரபிக்கடல் பகுதியில் இருக்குது. இது வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வலுப்பெற்று கீழே இறங்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். 2வது, இங்கே இருக்கக்கூடிய இந்த வங்கக்கடல் சுழற்சி பார்த்திங்கன்னா இன்று இரவு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி, நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மாறி, அது விசாகப்பட்டினத்திற்கும் ஒரிசாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரையை நெருங்கி செல்லும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த மீன்வெல் டைம் இங்கு ஒரு தற்காலிகமான ஒரு சுழற்சி மியான்மர் பகுதிகளில் நிலவி கொண்டு வருகிறது. இதுவும் வெஸ்ட் பெங்காலை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லி மேற்கு வங்கத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த 3 சுழற்சிகள் இருப்பதனால பார்த்திங்கன்னா இந்த காற்றின் நிச்சயமற்ற தன்மை, அதாவது காற்றின் சலனம் இந்த பகுதிகள் எல்லாம் நிலவி கொண்டு வருகிறது. இதுதான் நேத்தியும் நல்ல கனமழை மும்பை பகுதிகளிலிருந்து நம்மளுடைய கர்நாடக பகுதிகள் ஊடாக பாண்டிச்சேரி டெல்டா பகுதிகள் வரை மலைமேகங்களை செய்து கொடுத்த ஒரு காரணியாக நம்ம கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த உலர்ந்த தன்மை இன்று மத்திய பிரதேசம், இந்த நாக்பூர், இந்த பகுதிகள் வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்மேற்கு பருவமழை விலக்கிக் கொள்வதற்கான ஒரு சாதகமான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அது இல்லாமல் இந்த ட்ரைலைன் தண்டர்ஸ்டார்ம்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஈரமான ஒரு காற்றும் ஒரு உலர்ந்த பகுதியுள்ள காற்றும் உராயும் பொழுது ஏற்படக்கூடிய மழை மேகங்கள். இந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெங்களூர், இந்த ராயலசீமா பகுதிகளில் கனமேகங்கள் மழை மீண்டும் பெங்களூர், இந்த சுற்றுவட்டார பகுதிகள், கர்நாடகத்தின் உட்புற பகுதிகள், பல பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. எல்லோ அலர்ட் கூட கொடுக்கலாம், நம்ம பெங்களூர், சித்தூர் பகுதிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு, அதாவது பலத்த மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு காரணமாக தமிழகத்தின் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் வாயிலாக பாண்டிச்சேரி வரையிலையும் மீண்டும் ஒரு நாள் மழை வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இதுதான் காரணம். ஒரு காற்றின் சலனம் மேலடுக்குகளில் இருக்குது. அதுக்கு ஊடாக 2 சுழற்சிகள் நம்ம கடல் பகுதியில், அரபிக்கடல் பக்கமும் வங்கக்கடல் பக்கமும் இருப்பதனால இந்த சலனத்தினுடைய காரணமாகவும் மழை மேகங்கள் உருவாகி உட்புற தமிழகத்தில் நல்ல கனமழை பதிவாகிறதுக்கு காரணமாக அமைகிறது. இப்போ அடுத்து நம்ம இன்றைய வானிலை அறிக்கையை பார்க்க போகிறோம். இன்றைய வானிலை அறிக்கை பொறுத்தவரை, வெப்பநிலை பொறுத்தவரை தமிழகத்தில் ஏனைய பகுதிகளில் இயல்பை ஒட்டிய வெப்பநிலை தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தென் தமிழகத்தில் தூத்துக்குடி கடலோர பகுதிகளில் மட்டும் இன்று வெப்பநிலை சராசரியிலிருந்து 1 டிகிரி கூடி 35.5 டிகிரி வரையிலுமான வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இலங்கை மற்றும் தமிழகத்தின் ஏனைய பகுதிகளில் இயல்பை ஒட்டிய வெப்பநிலை தான் பதிவாகக்கூடும். இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள், இன்றைய கனமழை வாய்ப்புள்ள பகுதிகள் எங்கெல்லாம் எல்லோ அலர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் எல்லோ அலர்ட் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய எல்லோ அலர்ட், இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அறிக்கை. நீங்கள் அஃபிஷியல் ப்ரோகாஸ்ட்டுக்கு நீங்கள் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தை பார்த்துக்கோங்க. இன்று மிக மிக கனமழை வாய்ப்புள்ள பகுதிகள் கேரளாவின் ஏனைய பகுதிகளில் இருக்கும். கர்நாடகத்தின் உட்புற பகுதிகள் நிறைய பகுதிகளில் இருக்கும். அது மட்டும் கிடையாது, பெங்களூரு, சித்தூர், கோலார் இந்த பகுதிகளிலையும், திருப்பதி இந்த பகுதிகளிலையும் கனமுதல் மிக கனமழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கும். தமிழகத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தென் மாநிலங்களில் ஃபஸ்ட்டு
நாகர்கோவில் கன்னியாகுமரியின் ஏனைய பகுதிகளில் விட்டு விட்டு மிதமான மழை, ஒரு 3 சென்டிமீட்டர் வரையிலும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். பேச்சிப்பாறை இது மாதிரியான மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், கேரளா ஒட்டிய பகுதிகளில் சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குற்றாலம், தென்காசி, தேனி, கம்பம், போடி நாயக்கனூர், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், இந்த பகுதிகளெலாம் இன்று மிதமான மழை, சில இடங்களில் காற்றுடன் கூடிய கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்றும் ஒரு பரவலான மழை இருப்பதற்கான வாய்ப்பு. திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டமான மாஞ்சோலை இந்த பகுதிகளில் மிதமான மழை அல்லது கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். தூத்துக்குடியின் கடலோர மாவட்டங்களில் மட்டும்தான் இன்றைக்கி மழை இருக்கும். உட்புற மாவட்டங்கள் சில மாவட்டங்களில் மழை குறையத்தான் வாய்ப்பு இருக்கும். விருதுநகர், மதுரையின் மேற்கு பகுதிகளில் உசிலம்பட்டி, வாடிப்பட்டி இந்த மாதிரியான பகுதிகளில் தான் இன்றைக்கி மழை இருக்கும். மதுரையில் அதிர்ஷ்டம் இருந்தால் இன்றைக்கி மழைக்கான வாய்ப்பு இருக்கும் சொல்லலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஏனைய பகுதிகளில் லேசானது அல்லது மிதமான மழை, கமுதியில் நேற்று பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரியான மழை நம்ம இதில் பதிவாக வாய்ப்பு இருக்கும். சிவகங்கை, காரைக்குடி மாவட்டங்களில் இன்று மீண்டும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குங்க. அதே மாதிரி திண்டுக்கல், கரூர், நாமக்கல், திருச்சிராப்பள்ளியின் ஏனைய பகுதிகள், பெரம்பலூர், தஞ்சாவூர், அரியலூர், திருவாரூர் மாவட்டங்களில் இன்று லேசானது அல்லது மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் இருக்கக்கூடும், எல்லா பகுதிகளிலும் இருக்காது. அதே மாதிரி இன்னைக்கு கொங்கு பகுதிகள் பொறுத்தவரையிலும் எடுத்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், மேட்டூர், சேலம் ஏனைய பகுதிகளில் இன்று மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழை கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். ஈரோட்டில் நேற்று 33 மில்லிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அது மாதிரியான ஒரு மழை இன்று பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும். தருமபுரியின் கர்நாடகத்தை ஒட்டிய பகுதிகள், கிருஷ்ணகிரி இந்த பகுதிகளில் இன்று மிதமான மழை, சில இடங்களில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கும். இந்த ஒசூர் பார்டர் அங்கெல்லாம் கனமழை இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இன்று இருக்குது. அதே மாதிரி வட மாவட்டங்கள் எடுத்தோம்னா வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், அதுக்கப்புறம் டெல்டா பகுதிகளில் கடலூர், நாகப்பட்டினம், காரைக்கால், சிதம்பரம், மாயவரம், மன்னார்குடி, சீர்காழி, கொள்ளிடம், நாகப்பட்டினம் மற்றும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த பகுதிகளில் சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். கனமழை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் சில பகுதிகளில், அதாவது வால்பாறை, அவலாஞ்சி, நீலகிரி மாவட்டம், குன்னூர் இந்த பகுதிகளில் இருக்க வாய்ப்பு இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு இந்த பகுதிகளில் அதிர்ஷ்டம் இருப்பின் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஏன் சென்னைக்கு நேற்று நல்ல மழை பக்கத்தில் போயிடுச்சு, செங்கல்பட்டுக்கு போயிடுச்சு, நமக்கு வரல மழை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஏன்னா காற்று பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட், அதாவது வட மேற்கு திசையிலிருந்து தென் கிழக்கு திசையாக மேகங்கள் நகர்ந்தது. அதாவது நார்த் வெஸ்ட்லேருந்து சவுத் ஈஸ்ட் இப்படி தான் இருந்தது. அப்போது உலர்ந்த தன்மையில் மேகங்கள் உருவானதும் நார்த் வெஸ்ட்னும் போது சென்னையை நோக்கி வர வாய்ப்பு கிடையாது. அதனால தான் சென்னை நேற்று மழைக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கும் அதே மாதிரியான ஒரு காற்றின் போக்கு தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதிர்ஷ்டம் இருப்பின் திருப்பதி அந்த நகரை இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் நம்மளை நோக்கி வரலாம். ஸோ அது ஏதாவது முன்னேற்றங்கள் ஏற்படும் பட்சத்தில் உங்களுக்கு நம்ம அதை பற்றி சொல்லலாம். ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கர்நாடகத்தில் உட்புற பகுதிகள், பழைய பகுதிகளில், பெங்களூரு இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை, நேற்று மாதிரி 13 சென்டிமீட்டர் மழை பெங்களூரு சிட்டியில் பதிவான மாதிரி மீண்டும் ஒரு நாள் பதிவாக வாய்ப்பு இருக்கும். ராயலசீமா பகுதிகளில் பல பகுதிகளில், உட்புற பகுதிகள் திருப்பதி, சித்தூர், பழம்நேர், கடப்பா இந்த மாதிரியான பகுதிகளில் இன்று கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். கர்நாடகத்தில் பெங்களூர், ஒசூர், மைசூரும் இன்று மிதமான முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். ஹிந்துப்பூர் இந்த பகுதிகளிலையும் மிதமான மழை, சில பகுதிகளில் மட்டும் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்குங்க. கேரளாவில் ஏனைய பகுதிகள் எல்லா பகுதிகளும் இடுக்கி மாவட்டம், மூவாட்டுப்பள்ளா, தொடுப்புழா, செங்கனேச்சேரி, திருவனந்தபுரம், காயங்குளம், கொல்லம், கொச்சின், வட மாவட்டங்களான கோழிக்கோடு, காசர்கோடு, கரிப்பூர் இந்த பகுதிகள், மலப்புரம், வளையநாடு, மூணார் இந்த பகுதிகள் எல்லாமே கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் உள்ள பகுதிகளாகவே பார்க்கப்படுகிறது, புனலூர் உள்பட. இலங்கையிலும் இன்று பரவலாக மழை, மிதமான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஸோ இன்றைய எல்லோ அலர்ட் பொறுத்தவரை கேரளாவும், கர்நாடகா, பெங்களூர் இந்த பகுதிகளும்,
ஆந்திராவின் ராயலசீமா பகுதிகளிலையும் நம்ம ஒரு எல்லோ அலர்ட்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பல பகுதிகளில் நல்ல கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வானிலை அறிக்கை பொறுத்தவரையிலும் யதார்த்தமாக இந்த விஷயம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய ஒரு சேனல். ஸோ இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ முடிந்தால் இன்று இரவு ஒரு காணொலி நேரலைக்கு உங்களுடன் நான் இணைகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோ. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு முதல் முறை வரையான இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்கன்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு சின்னதாக ஒரு லைக் ஒன்று போடுங்க, கமெண்ட் ஒன்று போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களோட நான் இணைகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோ. வணக்கம்.